ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய நெய் ஊற்றி சூப்பராக பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு நாம் ஒரு கப்பில் 3/4 அளவுக்கு நாம் அரிசி எடுத்துகிட்டு அதில் 1/4 பகுதி பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து 1 கப் அரிசி எடுத்துகிட்டு அந்த 1 கப்புக்கு 3 கப்பு தண்ணி வச்சு நீங்கள் இதை நல்லா ஒரு 3 விசில் 4 விசில் வச்சு குழைவாக வெந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதுக்கு மிளகு சீரகத்தை நல்லா இடிச்சுக்குவோம். நீங்கள் இதை இந்த மாதிரி இடித்து சேர்த்தா தான் இதில் நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நான் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகும் சீரகமும் சேர்த்து இதை நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கொரன்னு நாம் இடித்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா இடித்து வச்ச மிளகு சீரகம், அப்புறம் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, நெய், இவ்வளோ தான் இதுக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்குவோம். இப்போ நம்ம இதை தாளிச்சிடுவோம். இப்போ நெய் நம்ம டால்டா சேர்த்தோம்னா அது நமக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி திகட்டுற மாதிரியே இருக்கும். இதில் நம்ம நெய் மட்டுமே சேர்த்துக்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு சீரகத்தை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இதையும் சேர்த்து நல்லா எல்லாமே பொரிஞ்சதும் நாம் இதை சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்குறது இல்லை. இந்த மிளகோட காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு நீங்கள் சாதம் வைக்கும் போதே அதிலேயே உப்பு சேர்த்து வச்சுருங்க. இப்போ நாம் இதை அரிசி பாசிப்பருப்பு வேக வச்ச சாதத்தோடு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் அரோமா கிடச்சிது, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பொங்கல் குழைவாக வேணும்னா நீங்கள் இதில் கொஞ்சம் சுடுதண்ணியை மிக்ஸ் பண்ணி கடைசி மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக ஹோட்டலில் வைக்கிற மாதிரி பொங்கல் நல்லா குழைவாக கிடச்சிடும். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் சாம்பார், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட உளுந்த வடையும் நீங்கள் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.